மாதிரி உங்கள் வீட்டில் லவ் பர்ஸ் வந்து முடி சிறகை வந்து கொட்டிகிட்டு இருந்துச்சுன்னா அதை வந்து நம்மளால் கிளியர் பண்ண முடியும். டாக்டர்கிட்ட கேட்டேன். ஒரு 2-3 மாதம் வந்து சிக்காக இருந்தால் நம்ம அதை வந்து கிளியர் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னார். நார்மல் வந்து இது வந்து சின்ன சிக் தான், சின்ன லவ் பர்ஸ் தான். இது வந்து கால்நடை ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நாங்கள் கொண்டுட்டு போயிட்டு வந்து படிப்படியாக வந்து சிறகு முறைக்கும் சொல்லியிருக்காரு. ஒரு இந்த லவ் பர்ஸ் பாருங்கள், இந்த லவ் பர்ஸ் தான். இது வந்து ஆரம்ப ஸ்டேஜில் நான் எடுத்தது. இது வந்து ஒரு 2 வாரத்தில் வந்து திரும்பியும் சிறகு முளைக்கும் சொல்லியிருக்காங்க. இது வந்து கால்நடை ஹாஸ்பிட்டல் வந்து கார்ப்பரேஷன் கவர்மெண்ட்லேயே இருக்குது. நீங்கள் வந்து அந்த ஹாஸ்பிட்டல் நீங்கள் கொண்டுட்டு போனீங்கன்னா அவங்க ஒரு மெடிசன் தராங்க. அதுலேருந்து நம்ம இதை கிளியர் பண்ண முடியும். இது வந்து இப்போது பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஏன்னா எதுக்காக இந்த சிக்கன் நான் இப்போ எடுத்து போடுறேன்னா, நீங்கள் ஆரம்ப ஸ்டேஜில் எப்படி இருக்குன்றது நீங்கள் பார்த்தா தான் வந்து உங்கள்கிட்டயும் இருக்கும் அந்த மாதிரி லவ் பர்ஸ். ஏன்னா இதை நீங்கள் கிளியர் பண்ண முடியும். நீங்கள் பாருங்கள். நான் டாக்டர்கிட்ட கேட்டு சொல்கிறேன் அது என்ன மெடிசன்ட்டு. நீங்கள் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நார்மலாக இந்த மாதிரி லவ் பர்ஸ் இருக்கும்போது நீங்கள் வேணான்னு சொல்லிவிட்டு இந்த லவ் பர்ஸை வந்து தூக்கி போடுதோ இல்லை வேறு யாருக்கோ கொடுக்குறதோ வச்சுக்காதீங்க. ஏன்னா நமக்கு வந்து ஒரு சின்ன ஃபால்ட்டு. நம்ம லவ் பர்ஸ் வளர்க்குறோன்னா இந்த ப்ராப்ளத்தை நம்ம கிளியர் பண்ணால் தான் நம்ம லவ் பர்ஸ் வந்து தொடர்ந்து நம்மளால் வளர்க்க முடியும். இல்லை அதுக்கு வர வந்து எந்த ஒரு நோய் அட்டாக் ஆனாலும் நம்ம அதுக்கு வந்து கிளியர் பண்ண முடிஞ்சால் தான் நம்மளால் லவ் பர்ஸ் வந்து கண்டினியூவாக வளர்க்க முடியும். அதுபோல் நம்ம லவ் பர்ஸ் வந்து ஆர்வம் இருக்கும் நமக்கு. ஏன்னா அது நம்ம கிளியர் பண்ணால் தான் நமக்கு வந்து அடுத்தடுத்து வந்து வர ப்ராப்ளத்தை வந்து நம்ம பார்க்க முடியும். ஏன்னா இதுக்கே நம்ம வந்து சோர்ந்து போயிட்டு வேணாம் விட்டுட்டோன்னா லவ் பர்ஸ் கட்டாயம் நம்மளால் வளர்க்கவே முடியாது. இதுக்கு வந்து எப்படி நம்ம கிளியர் பண்ணுறதுன்றது காட்டுறோம் பாருங்கள். இதே லவ் பர்ஸ் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு 2 வாரத்துக்கு அப்புறம் எப்படி இருக்குன்றது பார்க்கலாம் வாங்க. இந்த லவ் பர்ஸ் தான். இது வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு 2 வாரத்துக்கு அப்புறம் வந்து மெடிசன் கொடுத்ததுக்கப்புறம் லவ் பர்ஸ் கொஞ்சம் முடி வளர ஆரம்பிச்சிது. டாக்டர் அதே போல் சொன்னாங்க, இந்த மாதிரி எந்த ஒரு சிக்கு இருந்தாலும் பரவாயில்ல எடுத்துகிட்டு வாங்க, நான் பண்ணுற சொன்னாங்க. ஆனால் வந்து நார்மல் இது வந்து ரொம்ப சின்ன வளர்ச்சியும் அடையலை. அதே போல் இந்த லவ் பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதே போல் வளர்ச்சியும் அடையலை, முடியும் வந்து வளரல. ஏன்னு கேட்டால் அந்த ப்ராப்ளம் இருந்ததுனால அந்த அப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டார்ல டாக்டரு. அதுமாரி லவ் பர்ஸ்க்காகலாம் யாரும் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டுட்டு வரலைங்க, நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் வாட்டி வந்திருக்கீங்க அப்படி சொன்னாங்க. ஏன்னா அதிகமாக கோழியில் தான் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். நார்மல் வந்து கோழிக்கு உள்ள மெடிசன் தான், கோழிக்கு நம்ம என்ன மெடிசன் கொடுப்போம் அந்த மெடிசன் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் சொன்னார் டாக்டர். வந்து சரி நான் கேட்டு சொல்கிறேன் என்ன மெடிசன்ட்டு, நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நான் இது வந்து இன்னும் அடுத்த ஸ்டேஜ் எப்படி இருக்குன்றது இன்னும் ஒரு வாரத்துக்கு அப்புறம் உங்களுக்கு போகிறேன் பாருங்கள் லவ் பர்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. ஓரளவுக்கு முடி நல்லா வளர்ந்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் கேட்டேன் ஏன் சார் இந்த மாதிரி ப்ராப்ளம் வருதுன்ட்டு. டாக்டர் சொன்னாங்க அதே போல் கழிவு வந்து அதிகமாக ஒட்டியிருக்கும் போது முடி வந்து அதிகமாக கழிவு, அதோட எச்சில் வந்து அதிகமாக இருக்கும். அது வந்து இல்லாமல் பார்த்துக்கோங்க, பானையை வந்து கரெக்டாக க்ளீன் பண்ணிகிட்டு இருங்க, அப்போ வந்து அதில் வந்து பேனோ மற்ற எதுவும் இருக்காது சொன்னாங்க. அதே போல் பேன் இருந்தால் அந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்னு சொல்லிட்டாங்க. நம்ம ஏன்னா பேன் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா முடியோட இதுவெல்லாம் வந்து அதிகமாக கொட்டிடும் சொன்னாங்க. நீங்கள் அதே போல் பார்த்துங்க. ஏன்னா என்னோடய ஃபஸ்ட்டு உள்ள வீடியோ சொல்லியிருக்கேன், பேன் தொல்லை அதிகமாக இருந்ததுனால வந்து மேலெல்லாம் மேய ஆரம்பிச்சுட்டு. ஏன்னா இப்போ அதிகமாக முடி கொட்டுறது காரணம் வந்து பேன் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா முடி கொட்டும் சொன்னாங்க லவ் பர்ஸ்க்கு. அந்த பேன் வந்து ஏன்னா முட்டையில் வந்து குஞ்சு பொரிக்கும் போது பார்த்திங்கன்னா பேன் வந்து அதிகமாக உற்பத்தி ஆகும். அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்த்துங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு அதிகமாக ஸ்ட்ரெக் ஆகுது, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. மெடிசன் அதே போல் டாக்டர்கிட்ட என்ன மெடிசன் கேட்டேன். டாக்டர் என்ன சொன்னார், நீங்களே வந்து என்ன ட்ரீட்மெண்ட் பண்ண போகிறீங்களான்னு கேட்டார் ஒரு மாதிரி. இல்லை சார், இல்லை எது வந்தாலும் எடுத்துகிட்டு வாங்க, நான் அதை கிளியர் பண்ணுறேன்னு சொன்னார். லாஸ்ட் வரைக்கும் டாக்டர் அந்த மெடிசனோட பேர் சொல்லவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அது வந்து ஒரு எம்எல் கணக்கு தான் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளால் வந்து அது கண்டிப்பாக மெடிசன் நம்மளால் கொடுக்க முடியாது. டாக்டர் தான் வந்து சிரிஞ்சு மூலிமா இன்ஜெக்ஷன் மூலிமா தான் அது பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறது தான் பெஸ்ட்டு. இந்த முறை பார்க்குறோம்னா என்னோடய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட